Thank you. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா தும்மல் ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொரோனா வந்தாலும் வந்தது, தும்முறது இப்போ ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாகி போச்சு. அதாவது பெரிய ஒரு குற்றமாகுது. 4 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் தும்மினாலே அது ஒரு விவாதமாக கூட மாறிடுது. சரி, பொதுவாக தும்மல் ஏன் வருது? அதாவது தும்மல் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு சேராத அந்நிய பொருட்களை வெளியேற்ற ஒரு செயல் தான். தும்மல் வெளியே வருது. அதனால் சங்கடப்படணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. சங்கடப்பட தேவையில்லை. வர வேண்டிய நேரத்தில் தும்மல் வராமல் இருக்கிறது கூட ஒரு நோய் தான். பொதுவாக ரைனிடிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் தும்மல் வர்றதுக்கு மூல காரணமாக இருக்குது. மூக்கு உள்ளே இருக்கிற மியூக்கஸ், அந்த ஜவ்வில் மியூக்கஸ் அப்படிங்கிற ஒரு ஜவ்வில் அழற்சி ஏற்படுறதுனால தான் இந்த ரைனிடிஸ் அப்படிங்கிற பிரச்சனை ஏற்படுது. இதனால் மூக்கில் நீர் வர்றது, கண் எரிச்சல் ஆகிறது, காதில் வலி, இது மாதிரிலாம் இருக்கும். இதில் தும்மல் கூட அடக்கும். 2 வகையான ரைனிடிஸ் இருக்குது. ஒன்று அலர்ஜியால் ஏற்படுறது. அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது அலர்ஜிக் ரைனிடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அலர்ஜி இல்லாமல் ஏற்படுறது, அதாவது நான் அலர்ஜிக் ரைனிடிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மழை, அதுக்கப்புறம் குளிர் அப்படிங்கிற குறிப்பிட்ட ஒரு கால நிலையில் மட்டும்தான் சிலருக்கு பார்த்திங்கன்னா தும்மல் வரும். இதுக்கு சீசனல் ரைனிடிஸ் அப்படிங்கிற ஒரு பேர் கூட இருக்குது. மரம், செடி, அப்புறம் பூ மலர்னு சொல்லுவோம்ல, அந்த பூக்களில் இருக்கிற மகரந்தம்னு சொல்லுவோம், அந்த வாசனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு பிராணிகள், நாய், பூனை, இதிலிருந்து வர்ற நாற்றம், அதுக்கப்புறம் அதுங்களோட முடி இருக்குது பார்த்திங்களா, அந்த முடியால் ஏற்படுத்துகிற அலர்ஜியால் கூட தும்மல் வரலாம். ஆஃபீஸில் இருக்கிற இந்த ஆஃபீஸில் வேலைகளை செஞ்சுருப்போம். அந்த நேரத்தில் இந்த மர தூசு, அதுக்கப்புறம் அந்த கரப்பாம்பூச்சிங்க, பழைய பேப்பரு வாசனை, இது மாதிரிலாம் கூட பார்த்திங்கன்னா அலர்ஜியை ஏற்படுத்தி தும்மலை வர வைக்கும். டஸ்ட்டு மைன்ஸ் அப்படிங்கிற பூச்சி பார்த்திங்கன்னா அழுக்கு சேர்ந்த இந்த தலகாணெலாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த உரை, பெட்ஷீட்டு, மெத்தை, இதெல்லாம் உருவாகும். இந்த பூச்சி கூட அலர்ஜியை உருவாக்கி தும்மலை வரவழைக்கும். அதனால் ஒருத்தர் தும்மினாலே யாரும் பயப்பட தேவையில்லை. தும்மல் வந்ததுன்னா தயக்கமும் கொள்ள வேண்டாம், வந்தால் தும்மிடுங்க. அதனால தான் தரமான முகக்கவசம் போட்டால் 2 பேருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பயப்பட தேவையில்லை அப்படின்னு டாக்டர்லாம் சொல்கிறாங்க. தொடர்ந்து தும்மல் கஷ்டப்படுறவங்க டாக்டர்கிட்ட ஆலோசனை பண்ணி மெடிசன் எடுத்துக்கிறது நல்லது. நன்றி.